தந்தை மகன் தூய் ஆவியாரின் பெயராலே ஆமென். இயேசு கிறிஸ்துவின் அன்புமிக்க சகோதர சகோதரிகளை உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்து இயேசுவின் அன்புகளது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று நற்செய்தி பாகமானது லூக்கா நற்செய்தி 9ஆம் அதிகாரம் 18 முதல் 22 வரை உள்ள திருவாக்கியங்கள். குறிப்பாக கடைசியாக நாம் பார்க்கின்றோம். மேலும் இயேசு மானிட மகன் பலவாறு துன்பப்படவும் மூப்பர்கள் தலைமை குருக்கள் மறைநூல் அறிஞர் ஆகியோரால் உதறி தள்ளப்பட்டு கொலை செய்யப்படவும் 3ஆம் நாளில் உயிருடன் எழுப்பப்படும் வேண்டும் என்று அவர் சொன்னார். அவனை பார்க்கின்றோம். இயேசு தான் எவ்வாறு மரிக்கப் போகின்றார், எவ்வாறு பாடுபட்டு சிலுவையில் எப்படி மரிக்கப் போகிறார் என்பதை அவர் அங்கு எடுத்து சொல்வதை நாம் பார்க்கின்றோம். இப்போ துன்பங்களை தெய்வம் ஏற்றுக்கொண்டு அதன் வழியாக நமக்கு மீட்பு தருகின்றார். அப்போ தெய்வத்துக்கு தெரியும் துன்பம் வழியாகத்தான் எனக்கு மீட்பு கிடைக்கும். அந்த துன்பத்தை சந்தோஷத்தோடு அவர் ஏற்றுக்கொள்கின்றார். எதனால் தெய்வம் துன்பத்தை சந்தோஷத்தோடு ஏற்றுக்கொள்கின்றார்? அவர் கொண்டிருந்த நம்பிக்கை, யார் மேல வைத்த நம்பிக்கை? கடவுள் மீது வைத்த நம்பிக்கை, தந்தை மீது அவர் வைத்த நம்பிக்கை. அதனால் வாசிக்கிறோம். யோவான் நற்செய்தி 16ஆம் அதிகாரத்தில் 31ஆம் வாக்கியம் வாசிக்கிறோம் இல்லையா? 31ஆம் வாக்கியத்தில் நாம் பார்க்கின்றோம். நீங்கள் எல்லோரும் சிதறடிக்கப்பட்டு ஒவ்வொருவரும் அவரவர் வீட்டுக்கு ஓடி போவீர்கள், என்னை தனியாக விட்டு போவீர்கள். ஆனால் நான் தனியல்ல, யார் என் கூட இருக்கிறது? தந்தை என்னுள்ளில் இருக்கின்றார். அப்போ இயேசு கிறிஸ்து அந்த துன்பங்கள் வருகின்ற பொழுது பிதாவாய தெய்வத்தின் மேல் நம்பிக்கை வைத்து அவர் வாழ்வதை நாம் பார்க்கின்றோம். அதே மாதிரி எபிரேயர் திருமுகத்தில் வாசிக்கிறோம் 5ஆம் அதிகாரம் 7ஆம் வாக்கியத்தில் அவர் எப்படி ஜெபிக்கின்றார்? தம்மை சாவில் இருந்து காப்பாற்றக்கூடிய வல்லவராய் இருக்கின்ற பிதாவாய தெய்வ சன்னதியில் இறைவனை நோக்கி கொண்டு அவர் ஜெபிக்கின்றார். அப்போ நம்முடைய வாழ்க்கையில் துன்பங்கள் கடந்து வருகின்ற சமயத்தில் நாம் என்ன செய்கிறோம்? துன்பத்தை தான் பார்த்தோமே ஒழிய அந்த துன்பத்தை வெல்லக்கூடிய தெய்வத்தை நாம் பார்ப்பதில்லை. ஆக இனிமேல் நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் இறைவனை உற்று நோக்கினாலே போதும். உதாரணம் எடுத்துக்கொள்ளுங்கள், சிலுவை எடுத்துக்கொள்ளுங்கள், பாடுபட சிறுவம் எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த பாடுபட சிறுவத்தை முற்றி பார்க்கிற சமயத்தில் அந்த சிலுவையின் மீது இயேசு இருப்பதை நாம் பார்க்கின்றோம். நம்முடைய கண்கள் இயேசு மீது இருக்கின்ற சமயத்தில் பின்னாடி இருக்கின்ற சிலுவை நமக்கு தெரியாது. ஆனால் அதே சமயத்தில் நம்முடைய கண்கள் ஆனது சிலுவையின் மீது இருக்கின்ற பொழுது அதில் இயேசு இருப்பதை நாம் பார்க்க மாட்டோம். நீ எப்படி பார்க்கின்றாயோ அதன் பொருட்டிற்கு துன்பத்துடைய இது பரிமாணங்கள். அப்போ நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய பார்வை இயேசு மீது செலுத்துவோம். துன்பங்களை வென்றவர் இயேசு கிறிஸ்து. நம்முடைய வாழ்க்கையில் துன்பங்கள் வருகின்ற பொழுது, ஆண்டவரே நான் தளர்ந்து போக மாட்டேன், உன்னை மட்டுமே பார்ப்பேன், நீ எவ்வாறு நம்பிக்கை வைத்து வாழ்ந்தாயோ அதே போல் நாங்களும் நம்பிக்கை வைத்து வாழும் என்று சொல்லி நாம் வாழ்கிற சமயத்தில் நம் வழியாக அநேக பேர் அங்கு மீட்பு பெறுவதை நாம் பார்க்கின்றோம். கண்களை முடிக்கும்போது, நல்லவனாய தெய்வமே, உம்முடைய சிலுவை வழியாக எங்களுக்கு மீட்பு கிடைக்கின்றது. அதேபோல் கணவனாக இருக்கிற நான் என்னுடைய துன்பத்தின் வழியாக மனைவிக்கு அங்கு மீட்பும், மனைவியாக இருக்கிற நான் என் துன்பத்தின் வழியாக என் கணவனுக்கும், பெற்றோராக இருக்கிற நாங்கள் எங்களுடைய துன்பத்தின் வழியாக எங்கள் பிள்ளைகளும், பிள்ளைகளாக இருக்கிற நாங்கள் எங்களுடைய துன்பத்தின் வழியாக எங்கள் பெற்றோர்களும், எங்கள் குடும்பத்தின் மீட்பு, எங்களுடைய துன்பமானது மற்றொரு குடும்பத்திற்கு மீட்பாக மாறுவதற்கு நீரே எங்களை கருவியாக பயன்படுத்துகின்றேன். நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, எங்களுடைய பார்வை உன் மீது நாங்கள் என்றும் செலுத்தக்கூடிய சக்தியை எங்களுக்கு தந்துள்ளோம். துன்ப நேரங்களில் நாங்கள் துவண்டு போகாமல் உண்மை மட்டுமே மையப்படுத்தி வாழக்கூடிய சக்தி எங்களுக்கு தந்துள்ளோம். அம்மா மாதாவே, தெய்வ மாதாவே, எங்கள் மாதாவே, என் அன்னையே, விசேஷமாக எங்களுக்காக பரிந்து பேசும். ஆமென். தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.